பாபா உடனிருக்க பயமெதற்கு. சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, உன் சாயப்பா உன் புலம்பலை இதுவரை கேட்டுவிட்டுத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கை இவ்வளவு மோசமாக மாறிவிட்டதே என்று வருந்துகிறாய். என் செல்ல குழந்தை, நீ இவ்வளவு வருத்தத்தோடு அமர்ந்திருக்கும் போது உன் சாயப்பா மட்டும் அமைதியாக அங்க மகிழ்ச்சியாகவா இருப்பேன்? இல்லை தங்கமே, உன்னுடைய வருத்தம் தீர்க்கவே உன்னை தேடி ஓடி வந்து விட்டேன். ஒரு நல்ல நாள் என்று இல்லாமல் எல்லா நாளை போலவும் நீ இன்றும் வருந்திக் கொண்டுதான் இருக்கிறாய். என் செல்லமே, உன் மனவேதனை எனக்கு புரிகிறது. எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்பா. நான் மட்டும் எப்போதும் இப்படி கவலையாகவே இருக்கிறேனே. என் கவலை எப்பொழுதுதான் தீருமோ, என் கண்ணீர் எப்பொழுதுதான் மாறுமோ அப்பா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் சீக்கிரமாகவே வந்துவிடும். எல்லோரை போலவும் நீயும் அழகான குடும்பத்தோடு மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய். உன் குடும்பம், உன் மக்கள் என்று சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். என் செல்லமே, அனைத்தும் உனக்கு இனி நல்லதாகவே நடக்கும். கவலையை விட்டுவிடு. எவ்வளவோ நாட்களை நீ கடந்து வந்து விட்டாய். இன்னும் ஒரு சில நாட்கள் தான் செல்லமே. நீ நினைத்ததை பெறுவாய். கவலை இல்லாமல் இரு. என் செல்லத்திற்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும். நிச்சயம் அதை உனக்காக உன் சாயப்பா தரத்தான் போகிறேன். என் செல்லமே, உனக்கான நேரம் காலம் எல்லாமே இப்போது கைகூடி வரப்போகிறது. இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்ததன் பலனை நீ அடையத்தான் போகிறாய். எல்லாவற்றையும் உன் சாயப்பா சரி செய்து கொண்டேதான் இருக்கிறேன். சீக்கிரமே அனைத்தும் சரியாகிவிடும். கவலையை விட்டுவிடு. மனதில் தைரியத்தை மட்டும் எப்போதும் இழந்து விடாதே. உன் மனதில் உள்ள தைரியம்தான் உனக்கு புது தெம்பையே கொடுக்கும். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற யோசனையை கொடுக்கும். என் செல்லமே, புத்தியை கொஞ்சம் கூர்மையாகவே வைத்துக்கொள். எப்போதும் எதையும் நினைத்து வருந்தி கொண்டே இருக்காதே. வருந்தி கொண்டே இருந்தால் வாழ்க்கை இன்னும் மோசமாகத்தானே மாறும். என் செல்லமே, வருத்தம் என்பது நிரந்தரம் கிடையாது. அதுவும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். நீ எப்போதும் நான் தனிமையில் இருக்கிறேன் சாயப்பா என்று வருந்துகிறாய். என்னுடனே இருங்கள் அப்பா, எனக்கான உதவியை செய்து கொடுங்கள் அப்பா என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் செல்லமே, நான் உன்னை எப்போதும் விட்டு பிரிய நினைத்ததே இல்லை. பிரியவும் மாட்டேன். எந்த கணமும் உன் சாயப்பா உன்னுடனே தான் இருக்கிறேன். என் செல்ல குழந்தைக்கு வழிகாட்டியாக உன்னுடனே தான் நான் நடந்து வருகிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கை பாதையை சரிப்படுத்தி உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் அமர வைக்கும் வரை உன் சாயப்பா ஓய மாட்டேன். நீ சிந்தும் கண்ணீரானது விரைவில் மாற இருக்கிறது. உனக்கு வேதனையையும் வலியையும் கொடுத்த சூழ்நிலைகள் எல்லாம் சட்டென்று உன்னை விட்டு விலக இருக்கிறது. என் தங்கமே, உன் வலியை நீக்கும் மருந்தாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் உன்னை பெற்றெடுத்த தந்தை அல்லவா? என் குழந்தை இப்படி வலியோடு இருக்கும்போது நான் அமைதியாகவா பார்த்து கொண்டிருப்பேன்? என் தங்கமே, என் குழந்தையின் வலியை போக்க ஓடோடி வந்து விட்டேன். ஒரு நிமிடம் உன் சாயப்பாவின் கண்களை உற்றுப்பார். என் கண்கள் முழுவதும் உன் முகமே நிறைந்திருக்கும். என் செல்லமே, சட்டென்று உன் அத்தனை வழிகளும் மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. நீ நல்ல நேரத்தை நோக்கி அடியெடுத்து வைத்து நடந்து கொண்டு இருக்கிறாய். சற்று தூரம்தான். நீ விரைவில் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவாய். என் செல்லமே, நீ என்னுடைய பாதுகாப்பில் மிகவும் பத்திரமாக இருக்கிறாய். என்னை மீறி உன்னை எந்த துன்பமும் தீண்ட முடியாது. எந்த கெட்டதும் நடக்காமல் உன் சாயப்பா உன்னை பார்த்து கொள்வேன். என் செல்லமே, தைரியமாக இரு. உனக்கு கிடைக்க வேண்டியது உன்னிடம் கட்டாயம் வந்து சேரும். உன் சகலவிதமான பிரச்சனைகளும் தீர்ந்து உன் வாழ்வில் சந்தோஷமானது மழையென வரப்போகிறது. என் செல்லமே, மகிழ்ச்சியாக இரு. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உன்னை தனியாக தவிக்கவும் விட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. பொறுமையாக இரு. தைரியமாக இரு. என் ஆசி பெற்ற அற்புத குழந்தை நீ. உனக்கு இனி நடப்பவை யாவும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும்.
ஓம் சாய்ராம்.